Hi friends, welcome to Nakshatra Designers. இவ்வளோ நாள் நம்மளோட ஆரி ஆன்லைன் கோர்ஸில் பார்த்தீங்கன்னா பேசிக் அண்ட் அட்வான்ஸ் கிளாஸஸ் கொடுத்துருந்தோம். இதில் 60 டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஸ்டிச்சஸ் இருந்திருக்கும், எக்ஸாம்பிள் ஒர்க் கொடுத்துருப்போம், டிசைன் வரைகிறது, ட்ரேசிங் மெத்தட் அண்ட் மார்க்கிங்கான மெத்தட் எல்லாமே சொல்லி கொடுத்து ஒரு ஃபுல் பிரைடல் ப்ளவுஸ் எப்படி ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிற அளவுக்கு எல்லாமே இதில் ப்ராப்பராக உங்களுக்கு சொல்லி கொடுத்துருந்துருப்போம். இப்போ நம்மளோட ஆரி ஆன்லைன் கிளாஸில் பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு மோஸ்ட் அட்வான்ஸ்டு அண்ட் ப்ளவுஸ் ட்ரேசிங் மெத்தட் அப்படின்ட்டு இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 40 டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஸ்டிச்சஸும் இருக்கும். நெட் கிளாத்தில் நம்ம எப்படி ஒர்க் பண்ணலாம், அதே போல் டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் பேட்ச் ஒர்க் எப்படி இருக்கும் அண்ட் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஜர்தோசி ஒர்க், இது மாதிரி எல்லாமே நம்ம இதில் கொடுத்துருப்போம். அப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா க்ரியேட்டிவ் ஸ்டிச்சஸ் வந்து நிறைய இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். டிஃப்ரெண்ட்டாக நம்ம கற்றுக்கிட்ட ஸ்டிச்சஸ் யூஸ் பண்ணி க்ரியேட்டிவாக எப்படி வந்து ஒரு புது டிசைனை நம்ம வந்து ஒர்க் பண்ணலாம் அப்படிங்கிறது எல்லாமே இதில் சொல்லி கொடுத்துருப்போம். ஒரு 3-4 ப்ளவுஸ் வந்து ஒரு ஃபுல் ஒர்க் ப்ளவுஸாகவும் இதில் வந்து ஒர்க் பண்ணி காமிச்சிருக்கோம். ஃப்யூச்சரில் கண்டிப்பாக இதில் இன்னும் நிறைய வந்து ஒர்க் பண்ணக்கூடிய ப்ளவுசஸ் வந்து நம்ம இதில் இன்க்ளூட் பண்ணுவோம். இதுலேயே பார்த்தீங்கன்னா ராஜா ராணி டிசைன், பல்லக்கு டிசைன், குதிரை வந்து எப்படி ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான டிசைன், பென்டன் டிசைன் யூஸ் பண்ணி ஒரு ஃபுல் பிரைட் ஒர்க்கே நம்ம வந்து ஒர்க் பண்ணி காமிச்சிருக்கோம். அதுக்கான ட்ரேசிங் பேப்பரும் இதுலேயே நம்ம கொடுத்துருக்கோம். நம்ம ஆரி ஆன்லைன் கோர்ஸில் பார்த்தீங்கன்னா பேசிக் அண்ட் அட்வான்ஸ் கிளாஸஸ் எந்த அளவுக்கு வந்து உங்களை ஃபில் பண்ணுற அளவுக்கு கொடுத்துருந்தோமோ அதை விட இன்னும் அதிகமாகவே இந்த மோஸ்ட் அட்வான்ஸ் கோர்ஸில் கொடுத்துருக்கோம். இது உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும், அதே போல் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும். இதில் கொடுத்துருக்க இந்த டிசைன்ஸை யூஸ் பண்ணி நீங்கள் ஒரு ப்ளவுஸ் ஒர்க் பண்ணும்போது ரொம்ப டிஃப்ரெண்ட்டான அவுட்புட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ட்ரேசிங் மெத்தட் ஆட் பண்ணியிருக்கோம். நிறைய பேருக்கு ட்ரா பண்ண தெரியலன்னு சொல்லியிருந்தாங்க. எங்கே வந்து ட்ரேஸ் பண்ணுறது, எங்கே ஸ்டார்ட் பண்ணி எங்கே கம்ப்ளீட் பண்ணணுங்கிறது தெரியல அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்காகவே பார்த்தீங்கன்னா ஒரு 50 டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ட்ரேசிங் டிசைன்ஸும் அது ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கான நெட் கிளாத்தும் கொடுத்துருக்கோம். அந்த டிசைன் உள்ள ஒரு ஸ்பைரல் புக்கும் கொடுத்துருக்கோம். இந்த புக்கு தான் அது. இதில் பார்த்தீங்கன்னா பிளாக் அண்ட் ஒயிட்டில் கொடுத்துருக்கோம். எல்லாமே வந்து பிளாக் அண்ட் ஒயிட்டில் தான் அந்த டிசைன்ஸ் இருக்கும். எதுக்காக அப்படின்னா அப்போ தான் நீங்கள் வந்து அந்த டிசைன் மேலே வச்சு ட்ரேஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இதோட இந்த 50 டிசைனுக்கான கலர் இமேஜும் பார்த்தீங்கன்னா பிடிஎஃப்ல வாட்ஸ்அப் பண்ணிடுவோம். நீங்கள் ரெஃபரன்ஸ்க்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த புக்கில் பார்த்தீங்கன்னா சிம்பிள் டிசைன்ஸ், மீடியம் டிசைன், ஹை லெவல் டிசைன்ஸ் அப்படின்ட்டு எல்லாமே இன்க்ளூடடாக இருக்கும். இந்த புக்கில் உள்ள டிசைன்ஸ் எல்லாமே கரெக்டான சைஸில் இருக்கும். ஸோ நீங்கள் இதை அப்படியே ட்ரேசிங் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும். இதில் ட்ரேசிங் புக் மட்டும் இல்லாமல் இந்த 50 டிசைனுக்கான ட்ரேசிங் மெத்தடை ஒவ்வொரு ப்ளவுஸ்லையும் ட்ரேஸ் பண்ணி காமிச்சிருக்கேன். ட்ரேஸ் பண்ணும்போது கண்டிப்பாக இந்த பிரிண்ட் அவுட் ஷீட்டும் அதுக்குள்ளே வீடியோவும் தெளிவாக பார்த்தீங்க அப்படின்னா தான் இந்த டிசைன்ஸ் எல்லாமே ஒர்க் பண்ண முடியும். இதோட ஃபீஸ் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா எப்போதும் போல் 3000 தான் கொடுத்துருக்கோம். இந்த ஸ்பைரல் மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடுக்குள்ளே ஷிப்பிங் பண்ணுறதுக்கு ஃப்ரீ தான். அதர் ஸ்டேட் அப்படின்னா 100 ரூபீஸ்லேருந்து 150 வரைக்கும் உங்களுக்கு ஷிப்பிங் காஸ்ட் வரும். அதே போல் நம்ம அப்ராட் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இதுக்கு முன்னாடி மெட்டீரியல்ஸ் வாங்கினீங்களோ அதே போல் இந்த புக்கும் நீங்கள் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு என்ன டீட்டெயில்ஸ் வேணுமோ நான் அதில் கொடுத்துட்றேன். இந்த 4 to 5 இயர்ஸாக பேசிக் அண்ட் அட்வான்ஸ் கோர்ஸ்க்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணீங்களோ அதே மாதிரி இந்த மோஸ்ட் அட்வான்ஸ் கோர்ஸ்க்கும் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். ஃபர்தர் டீட்டெயில்ஸ்க்கு இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.